நம்ம விருச்சம் இல்லத்தில் வந்து அவசர அவசரமாக ஓடி வந்தேன். ரெஸ்கியூ முடிச்சுட்டு சுண்ணாம்பு அடிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த பப்பியை நம்ம ரெஸ்கியூ பண்ண வேண்டியது இருக்கா. என்னம்மா என்னம்மா என்ன டபுள் கோட் அடிச்சிட்டிங்களா அதில்? எங்க நீங்கள் 2 பேர் மட்டும் இருந்துட்டு அவங்களாம் போக சொல்லிட்டியா? அவங்க அங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. அத விட்டுட்டு இதெல்லாம் கூட்டி விட்டேன் நானு. சரிங்க. அப்படியே குமிச்சு வச்சிருக்க. ஆமா, ஒட்டுக்கா கூட்டி அள்ளி போட்டுறேன். சுண்ணாம்பு அடிச்சாச்சுங்க. நாளைக்கு வந்து சிம்பிளா பால் காய்ச்சலான் இருக்கேன். கௌசல்யா தான் கடைசி நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டா இருந்தது. அடிச்சாச்சுங்க. நாளைக்கு வந்து சிம்பிளா பால் காய்ச்சுறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நாள் கழித்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எல்லாருமே கூப்பிட்டு நல்லபடியாக பண்ணலான் இருக்கேன். பாருங்கள், எல்லாம் வேலையெல்லாம் கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாமல் இருக்குது. நாளைக்கு ரொம்ப நல்ல நாள், அதனால் நாளைக்கு ஃபினிஷிங். நாளைக்கு பால் காய்ச்சி